சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஒரு கேட் ஐ லுக் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். அதனால தான் நான் வந்து என் கண்ணில் எதுவுமே போடாமல் வந்திருக்கேன். ஸோ நம்ம வந்து ஒரு கேட் ஐ லுக் வந்து ட்ரை பண்ணி இப்போ அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நானும் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இதோட அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டூ சப்ஸ்கிரைப் டு மை சேனல். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கேட் ஐ லுக்குக்கு நான் வந்து இனிஷியலாக வந்து என்னோடய ஐஸ் வந்து ரொம்ப வந்து ஃபுல்லாகவே வந்து பேராக வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு டார்க் ப்ரௌன் இல்லைனா ஒரு லைட் ப்ரௌன் விச் இஸ் லோவர் தென் பிளாக், லைக் லைட்டர் தென் பிளாக் அந்த மாதிரி ஒரு ஷேட் எடுத்து என் கண்ணுக்கு மேலே வந்து நான் வந்து ஒரு பேஸ் மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ தட் நம்ம வந்து ரொம்ப பாப் கலர்ஸ் போடாமல் இந்த மாதிரி வந்து நியூட் கலர்ஸ் போட்டால் நமக்கு வந்து அந்த லுக் வந்து ரொம்பவே நல்லா வரும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் என்னோடய ஐஸ் மேலே வந்து ஒரு ப்ரௌன் பேஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் வந்து நம்ம ஒரு ப்ரௌன் பேஸ் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து ஒரு காஜல் எடுத்துக்க போகிறேன். ஸோ நான் வந்து ஒரு காஜல் எடுத்துக்க போகிறேன். நான் இங்கே எடுத்துருக்கிறது வந்து சுகரோட பேக் டு பிளாக் கோல். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ணுறோன்னா, நான் ஒரு மிரர் எடுத்துக்கிறேன். ஸோ வந்து இந்த காஜலை வந்து நம்ம யூஸ்வலாக வந்து கீழே ஐஸ் ஃபுல்லாகவே போடுவோம், லைக் இந்த வாட்டர் லைனில் ஃபுல் லைன் போடுவோம். பட் நான் வந்து ஹாஃப் லைன் மட்டும் வந்து ரெண்டு சைடும் போட போகிறேன். லைக் இங்கேருந்து இந்த எண்ட் வரைக்குமே வந்து என்னோடய ரெண்டு ஐஸ்லையும் வந்து ஃபர்ஸ்ட் போட போகிறேன். ஸோ ஆஸ் யூ சீ நோ, நான் வந்து என்னோடய ஹாஃப் ஐயில் வந்து ரெண்டு சைடுலுமே வந்து நான் வந்து கோட் போட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஃபால்ஸ் ஐலாஷஸ் வைக்க போகிறேன். ஸோ நான் வெஸ்ட் வந்து பார்க்குறேன். ஸோ ஐ திங்க் யூ கேன் சி, நான் வந்து என்னோடய கண்ணில் வந்து ஐலாஷஸ் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இதுக்கு மேலே வந்து நான் இப்போ எப்படி ஐலைனர் போடுறது நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிவிட்டேன் நான் எப்படி பண்ண போகிறேன்னு. நம்ம இந்த ஹாஃப் ஐஸில் போட்டிருக்கோம்ல, ஸோ இந்த ஹாஃபையும் இதையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஐலைனருக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன விங் வச்சு நம்ம போடணும். அண்ட் ஆல்சோ இங்கே இன்னர் கார்னர்ஸில் வந்து நம்ம வந்து நல்லா வந்து அது ஒரு ஷார்ப் எட்ஜஸ் வர மாதிரி போடணும். ஸோ உங்களுக்கு காட்டுறது நான் எப்படி பண்ணுறதுன்னு. ஸோ நான் இப்போ யூஸ் பண்ணுற ஐலைனர் வந்து இந்த கொலோசலோட போல்ட் அலைனர். ஸோ நான் இதை வச்சு தான் வந்து இப்போ வந்து அந்த குட்டி விங் வந்து நான் ட்ரா பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்து லைட்டாக வந்து ட்ரா பண்ணி இங்கே ஒரு குட்டி விங் மாதிரி நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இங்கேயும் வந்து இங்கே ஒரு எல் ஷேப் மாதிரி நம்ம இங்கே வந்து கொண்டு வரலாம். ரொம்ப வந்து நம்ம வாட்டர் லைனில் போனால் அந்த எட்ஜில் மட்டும். நான் இப்போ வந்து ஒன் சைடு என்னோடய ஐஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி நான் என்னோடய நெக்ஸ்ட் சைடில் நான் பண்ணிடுறேன். ஸோ ஆக்சுவலி வந்து இப்போ நான் என்னோடய ரெண்டு ஐஸ்னுமே வந்து நான் வந்து ட்ரா பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு குட்டியான வந்து ஒரு விங் தான் வந்து நான் இங்கே பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வேணால் இந்த விங் இன்னும் கொஞ்சம் போல்ட் பண்ணி காட்டலாம். ஸோ நான் அதுவும் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து இப்போ ஐலைனர்ஸ் வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆக்சுவலி நம்ம ஃபால்ஸ் லேஷஸ் போட்டிருக்கனால நம்மளோட லேஷஸும் அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து தனித்தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு மஸ்காரா போட்டு நம்ம ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து மஸ்காரா எடுத்திருக்கேன். ஸோ வந்து சூப்பர் கல் மஸ்காரா இது. ஸோ என்ன பண்ணுறேன்னா, மேலே வந்து ரெண்டுத்தையும் வந்து இப்படி நம்ம வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி பண்ணால் நம்மளோட ஃபேக் லேஷஸ் அண்ட் ஆல்சோ நம்மளோட ஒரிஜினல் லேஷஸ் ரெண்டுமே வந்து ஜாயின் ஆகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணலாம், லைட்டாக பிச்சு எடுத்துட்டோன்னா அப்படியே கையோடு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னோடய லோவர் லேஷும் வந்து பிங்க் மஸ்காரா. ஓகே, ஸோ we are done. ஸோ நம்ம போட்டிருக்க இந்த ஃபால்ஸ் ஐலாஷஸ் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து சூப்பர் லென்த்தியாக தெரியணுன்னா நம்ம இது வந்து கொஞ்சம் வந்து கர்ல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா கொஞ்சமாக ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணிட்டோன்னா
கையோடு வந்துடும். ஐ திங்க் இட்ஸ் ப்ரெட்டி குட் நோ. இந்த சைடு இன்னும் கொஞ்சம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, எஸ். இப்போ வந்து நமக்கு முன்னாடி ஒரு ஃபியர்ஸ் லுக் கிடச்சிருக்கு. ஐ திங்க் யூ பீப்பிள் ஆல் லைக் திஸ் ஐ லுக். ஐ திங்க் ஸோ இது வந்து நான் வந்து ஒரு கேட் ஐஸ்ன்ற மாதிரி ட்ரை பண்ணி கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபியர்ஸ் லுக்காக வந்துருக்கு. லைக் என்னோடய ஐஸ் வந்து ரொம்ப போல்டாக தெரிகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். பட் எனக்கு ஓரளவுக்கு இந்த லுக் ஆக்சுவலி பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஆக்சுவலி இந்த விங் வந்து நம்ம வேணால் இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட போட்டுக்கலாம். பட் எனக்கு இது ஓகேஷ் தோணுது. ஏன்னா இதுக்கே வந்து என்னோடய ஐஸ் ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலிங். guys, ஸோ இதுதான் வந்து என்னோடய கம்ப்ளீட்டட் லுக். ஸோ உங்களுக்கு இந்த லுக் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய் கைஸ். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்னென்ன வீடியோஸ் வேணும்னு சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் போடலாம். அண்ட் ஆல்சோ என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கீழே லிங்க் கொடுக்குறேன். ஸோ யூ கேன் ஆல்சோ ஃபாலோ மை அக்கௌண்ட். தேங்க்யூ.